ஆரம்ப காலங்களில் கோழியில் நாட்டுக்கோழி, லெக்கான் கோழி அப்படின்னு 2 வகை தான் இருந்தது. 1828ல் இத்தாலியோடைய லெக்கான் அப்படிங்கிற துறைமுகத்தில் இந்த கோழி ரகங்கள் வந்து இறங்குச்சு. அதனாலேயே இந்த கோழிகளுக்கு லெக்கான் கோழிகள்னு பேர் வச்சாங்க. இன்னைக்கு இருக்கிற பிராய்லர் கோழிகள் இது 6 வாரத்தில் 2.2 கிலோ வரைக்குமே வளரும். ஒரு பிராய்லர் கோழியோடைய மொத்த வாழ்நாள் 72 வாரம் தான். இந்த பிராய்லர் கோழி தன்னுடைய 17வது வாரத்திலிருந்து முட்டை போட ஆரம்பிக்கும். இது சாகிற வரைக்கும் சுமார் 300 முட்டைகள் வரைக்குமே போடும். சிக்கன் 65 அப்படின்றது நம்ம சென்னையில் தான் அறிமுகமாச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ரொம்ப பிரபலமாக சாப்பிட்ற தந்தூரி சிக்கன் அப்படின்றது டெல்லியில் இருக்கிற மோதி மகால் அப்படின்ற ஹோட்டலில் தான் முத அறிமுகமாச்சு. இதை அறிமுகப்படுத்தினது குந்தன்லால் குஜரால் அப்படின்றவர். 14வது நூற்றாண்டில் இஞ்சியும் சில மூலிகைகளையும் சேர்த்து ஆம்லெட் செஞ்சுருக்காங்களாம். 1651ல் பியாரே பிரான்ஸ்கோன்றவர் முட்டையை வச்சு 60 வகையான உணவுகளை எப்படி சமைக்கிறது அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதினாராம். அதுக்கப்புறம் தான் முட்டை விற்பனையே அதிகமாச்சும். வெறும் உணவுக்காக மட்டுமே வளர்க்கப்படுற பிராய்லர் கோழிகளுக்கு பறக்க தெரியாது, அதோடைய குஞ்சுகளை காப்பாற்ற தெரியாது, விடிஞ்சா கூவ தெரியாது, தனக்கான உணவை தானே தேடிக்க தெரியாது.